ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொசு பேட் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் எல்லார் வீட்லேயும். இது என்னன்னா வாங்கி பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து கொசு அடிக்க மாட்டேங்குது. மோஸ்ட்லி இதில் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் வந்து இதில் பவர் வருது. அதனால வந்து கொசு வந்து சாக மாட்டேங்குது. மோஸ்ட்லி இது மாதிரி ப்ராப்ளம் வச்சுன்னா நம்ம எடுத்து தூக்கி போட்டுருவோம். மறுபடியும் வந்து புதுசாக வந்து நம்ம ஒரு ₹500 ₹600 வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதை வந்து ஈஸியாக எப்படி நம்மளே வீட்டிலே வந்து ரெடி பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி தான் வந்து நம்மளுக்கு வீக் ஆகிருக்கும். அந்த பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணாவே வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இப்போ ஸ்க்ரூலாம் நான் அன்ஸ்க்ரூ பண்ணிட்டேன். வாங்க ஓப்பன் பண்ணிப்பேன். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி தான் வந்து நம்மளுக்கு மோஸ்ட்லி ப்ராப்ளம் வரும். இந்த பேட்டரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இது எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம டிஸ்மேல் பண்ணி கடையில் எடுத்துகிட்டு போய் காட்டினாவே இந்த சைஸ் பேட்டரி வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இது ரீப்ளேஸ் பண்ணால் மோஸ்ட்லி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். கட் பண்ணிக்கணும். இது கட் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி வந்து இதே சைஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்து கடையில் வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா இது 4V 0.4 Ah பேட்டரி வேறு வாங்கியாச்சு. இது ஃபால்ட்டி பேட்டரி. இது என்னென்னா இங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக சால்விங் பண்ணணும். ரெட் வந்து பாசிட்டிவும் பிளாக் வந்து நெகட்டிவும். இல்லைனா வந்து போர்டு வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகிடும். கரெக்டாக பார்த்து சால்விங் பண்ணிக்கணும். ஓகே, பாசிட்டிவ் நெகட்டிவ் சால்விங் பண்ணியாச்சு. அவ்வளோதான், இதை அசம்பிள் பண்ண வேண்டியதுதான். ஓகே, இப்போ பேட்டரி சால்விங் பண்ணி பேட்டரி போட்டாச்சு. லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது லாக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிளாம்ப் மாதிரி தான், கிளாம்ப் டைப் தான். அவ்வளோ லாக் ஆயிடுச்சு. அதான் இதை ஸ்க்ரூ பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புது பேட்டரியில் வந்து சார்ஜ் லோவாக தான் இருக்கும். இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 to 6 ஹவர்ஸ் வரைக்கும் இனிஷியலாக சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். சார்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்க வேண்டியது. இங்கே வந்து இதுவாகும் இண்டிகேஷனு, ஆனாலும் வந்து சார்ஜ் பண்ணணும் நீங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 8 மணி நேரம் சார்ஜ் பண்ணியாச்சு. இந்த பேட்டரி மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா லைட் எரியுது. இது வந்து நார்மல் மோடு. இது ப்ரெஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்பார்க் ஃபுல்லாக பக்காவாக வருது. இது வந்து கொசு வந்து பக்காவாக அடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் டெக் வலிமலை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.